நமது மகிழ்ச்சி மற்றவர்களின் செழிப்பால் பாதிக்கப்படக்கூடாது. கதை 2 தோட்டங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் அமர் மற்றும் பாலன் என்ற 2 அண்டை வீட்டார் வசித்து வந்தனர். இருவரும் தோட்டக்கலையை விரும்பினர். அமர் ஒவ்வொரு நாளும் பல மணிநேரம் தனது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி, களைகளை அகற்றி, ஒவ்வொரு பூவையும் மகிழ்ச்சியுடன் கவனித்துக் கொண்டிருந்தார். அவரது சிறிய தோட்டம் அழகாகத் தெரிந்தது, அவரை உண்மையிலேயே மகிழ்ச்சியடையச் செய்தது. பாலனுக்கும் ஒரு தோட்டம் இருந்தது, ஆனால் அவர் தனது சொந்த செடிகளில் திருப்தி அடையவில்லை. அதற்கு பதிலாக, ஒவ்வொரு காலையிலும் அவர் அமரின் தோட்டத்தில் வேலிக்கு அப்பால் பார்ப்பார். அமரின் பூக்கள் பிரகாசமாக பூப்பதைக் கண்டதும் பொறாமை அவரது இதயத்தை நிரப்பியது. தனது சொந்த தோட்டத்தை மேம்படுத்துவதற்குப் பதிலாக அவர் முணுமுணுப்பார். அவரது தோட்டம் ஏன் என்னுடையதை விட சிறப்பாக இருக்க வேண்டும்? நாட்கள் கடந்தன. அமரின் தோட்டம் தொடர்ந்து பூத்துக் குலுங்கியது, புதிய ரோஜாக்கள், வண்ணமயமான அல்லிகள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் சுற்றி நடனமாடுகின்றன. இதற்கிடையில் பாலனின் தோட்டம் வறண்டு, உயிரற்றதாக மாறியது, ஏனெனில் அவர் தனது சொந்த தோட்டத்தை பராமரிப்பதை விட அமரின் வெற்றியைப் பற்றி கவலைப்படுவதில் அதிக நேரம் செலவிட்டார். ஒரு நாள் பாலன் கோபமாக அமரிடம் கேட்டார். நீங்கள் எப்போதும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? என் தோட்டத்தின் அழகு உங்களை தொந்தரவு செய்யவில்லையா? அமர் சிரித்துக் கொண்டே, உன் தோட்டம் வளர்கிறதா இல்லையா என்பதைப் பொறுத்து என் மகிழ்ச்சி இல்லை. நான் என் சொந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உன் தோட்டம் என்னுடையதை விட நன்றாக வளர்ந்தால், நான் இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பேன், ஏனென்றால் நம்மைச் சுற்றியுள்ள அழகு ஒரு வரம். பாலன் தனது தவறை உணர்ந்தார். ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு, தனது சொந்த தோட்டத்தில் வேலை செய்யத் தொடங்கினார். மெதுவாக, அவனது தோட்டமும் செழித்தது. இப்போது இரு அண்டை வீட்டாரும் மகிழ்ச்சியை அனுபவித்தனர், போட்டியிடுவதன் மூலம் அல்ல, மாறாக ஒருவருக்கொருவர் வெற்றியை கொண்டாடுவதன் மூலம். நீதி. நமது மகிழ்ச்சி நமது சொந்த வளர்ச்சி, முயற்சிகள் மற்றும் ஆசீர்வாதங்களிலிருந்து வர வேண்டும், மற்றவர்களுடன் ஒப்பிடுவதன் மூலம் அல்ல. நமது சொந்த முன்னேற்றத்திற்கு பதிலாக மற்றவர்களின் செழிப்பில் கவனம் செலுத்தும்போது பொறாமை நம் மகிழ்ச்சியை திருடுகிறது. ஆனால் நாம் மற்றவர்களை கொண்டாடி நம்மை மேம்படுத்திக் கொள்ளும்போது, அனைவருக்கும் மகிழ்ச்சி பெருகும்.